எல்லாருக்கும் ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, வெல்கம் பேக் டு வைபத் வெங்கட். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேங்க. நான் நல்லா தான் இருக்கேன். நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கானப்பா. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வீடியோ ஒரு டிராவல் வீடியோவா இருக்க போகுது கைஸ். இன்னைக்கு எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம அட்டப்பாடி தாண்டி இருக்க மாரனட்டி வாட்டர்ஃபால்ஸ் சொல்லி ஒரு பிளேஸுக்கு தான் போயிட்டு இருக்கோம். இந்த பிளேஸ் அட்டப்பாடி அண்ட் ஆனக்கட்டிக்கு நடுவுல இருக்கு கைஸ். இன்னைக்கான வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசா ஃப்ரெஷ்ஷா வந்திருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க கைஸ், இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாம். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம எக்ஸாக்டா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஆனக்கட்டி போற ரோடுங்க. கணுவாய் தாண்டி ஆனக்கட்டி போற ரோடு. இங்க இருக்க செங்க சூளையெல்லாம் பார்த்து பாதி பேர் தெரிஞ்சிருக்கும். ஆனக்கட்டி பத்தி சொல்லணும்னா எக்கச்சக்கமா செங்க சூளை மட்டும்தான் கைஸ் இருக்கு. அதுவும் ரீசெண்ட் டைம்ஸ்ல அதுவும் பேன் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க, என்னன்னு தெரியல. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா ஃபுல்லா செம ஃபன்னா இருக்கும். இந்த வீடியோ பாத்தீங்கன்னா செம ஃபன்னா இருக்க போகுது கைஸ். நான் இந்த வீடியோல ஆனக்கட்டி போறது அண்ட் அந்த ஃபால்ஸ் போறது எல்லாமே கவர் பண்ணிடலாம் கைஸ். இந்த வீடியோவை யாராவது இன்னும் லைக் பண்ணாம பாத்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு வீடியோவை பாருங்க. வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க கைஸ். நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு ஃபன்னா தான் கொண்டு போயிட்டு இருக்கேன் ஒவ்வொரு வீடியோவும். ஸோ யாரும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதே மாதிரி லைக் பண்ணிடுங்க. நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ லைக் பண்ணி உங்க சப்போர்ட்டை காட்டுறீங்களோ அந்த அளவுக்கு வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்டேஷன் ஆகும். நிறைய பேருக்கு ரெக்கமெண்டேஷன் ஆகும்போது எனக்கும் பாத்தீங்கன்னா வியூஸ் வரும் கைஸ். செக் போஸ்ட் வந்துருச்சு. இது என்ன செக் போஸ்ட் பாத்தீங்கன்னா மாங்கரை செக் போஸ்ட் கைஸ். ஆனக்கட்டிக்கு போறது அந்த ஃபாரஸ்ட் ரேஞ்சுக்குள்ள நம்ம என்டர் ஆயாச்சு. இங்க பாத்தீங்கன்னா ரெகுலரா செக்கிங் இருந்துட்டே தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு தான் யாரையும் காணோம். எங்க போர்டு பார்த்திருப்பீங்க, அந்த செக் போஸ்ட் அந்த பேர் என்ன தெரியல. மறந்துட்டியா? அதுல எஸ்ஆர் ஜங்கிள் ரெசார்ட்னு எழுதி இருந்துச்சு பாத்தீங்களா. அந்த ரெசார்ட் தான் இங்க ஆனக்கட்டிலே ஒன் ஆஃப் த ஃபேமஸ் ரெசார்ட்னு சொல்லலாம். இந்த ஆனக்கட்டி ரோடு பாத்தீங்கன்னா எனக்கு ஒன் ஆஃப் த பெஸ்ட் ரோடுங்க. ஏன்னா டிரைவ் பண்ணவே அவ்வளவு சூப்பரா இருக்கும். பைக்கர்ஸ்க்கெல்லாம் செம்ம என்ஜாய்மெண்டா இருக்கும் கைஸ். இந்த ரோடு எல்லாருமே செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு டிரைவ் பண்ணிட்டே போகலாம். கூட்டமும் இருக்காது கைஸ். இன்னைக்கு வீக்கெண்டுங்கிறனால தான் இவ்வளோ பேரும் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இல்லைனா இதுவும் இருக்காது. இன்னும் யாராவது இந்த ஆனக்கட்டி பக்கம் வராமல் இருந்தீங்கன்னா எல்லாரும் கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இந்த சைடு கைஸ், நான் அந்த 4 கார் வரதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டாங்கன்னு நினைச்சேன். அவனுங்க ஓவர்டேக் பண்ண முடியாம ஓட்டிட்டு இருக்காங்க போல கைஸ். அவங்கள தாண்டி முன்னாடி வந்தா இங்க யாருமே இல்லைங்க. ஆனக்கட்டி ரோடு இப்படிதான் இருக்கும். இந்த ரஷ் எதுவுமே இருக்காது, டிராபிக் சுத்தமா இருக்காது கைஸ். ஃப்ரீயா இருக்கும் ரோடு. இங்கதான் ஆனக்கட்டி ரோட்ல பாத்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு. இதை வந்து பைக்கர் ஸ்பாட்னு சொல்லுவாங்க. சொல்ல வரேன்டா, இது வந்து நம்ம ஆனக்கட்டியில எடுக்கிற செகண்ட் வீடியோ கைஸ். ஆல்ரெடி நம்ம ஆனக்கட்டியில இன்னொரு வீடியோ எடுத்து போட்டிருப்போம். அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு ஹிடன் ஸ்பாட் தான். அந்த வீடியோவை யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா மேல ஐ பட்டன்ல தரேன், கண்டிப்பா பாருங்க. எல்லாத்தையும் பார்க்கணும். இதுதான் தமிழ்நாடோட லாஸ்ட் செக் போஸ்ட். இங்க இருந்து அடுத்து பாத்தீங்கன்னா கேரளா பார்டர் வந்துடும் கைஸ். தமிழ்நாடு பார்டர் கைஸ். இது அப்படியே பாத்துக்கங்க. இங்கவும் கேரளா பார்டருக்கு எவ்வளவு வித்தியாசம் ஆகுதுன்னு மட்டும் பாருங்க. ஓகே கைஸ், நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுலேருந்து கேரளாவுக்கு போயாச்சு. கேரளாவில் பார்த்தீங்களா எடுத்த உடனே ஒரு லாட்ரி கடை, சுற்றி பார்த்தீங்கன்னா லாட்ரி கடை தான் இருக்கும். பேரிகார்டை தாண்டினோடனே லாட்ரி கடை. லாட்ரிக்கெல்லாம் பர்மிஷன் இருக்குது கேரளாவில். ஆனால் இது தமிழ்நாட்டில் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், முடிச்சிருவாங்க. இது வேற ரோடே ரொம்ப மோசமா இருக்குங்க. கொஞ்சம் பொறுமையா தான் போகணும் போல இருக்கு. இல்ல பிரேக் கட்ட தேஞ்சு போயிருங்க. வேகமா போய் சடனா அடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், பிரேக் கட்ட தேஞ்சு போயிரும். வண்டி வேற ரொம்ப பாவம். கைஸ், நாங்க இங்க பாத்தீங்கன்னா புது லொகேஷனுங்கிறனால பொறுமையா தாங்க போறோம். ஏன்னா நம்ம ஊரா இருந்துச்சுன்னு வைங்களேன், நமக்கு எங்க எந்த ரோடு வருது, எங்க எந்த சந்தில இருந்து யார் ஓடி வருவா எல்லாம் தெரியும். ஆனா இந்த புது ஊருங்கிறனால கொஞ்சம் பொறுமையா தாங்க போகணும். நீங்களும் எங்கேயாவது புது லொகேஷன்லாம் போறீங்கன்னா ஹைவேஸா இருந்தா மட்டும் ஸ்பீடா போங்க. சப்போஸ் இந்த மாதிரி ஊர் சைடெல்லாம் வர மாதிரி இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு ஸ்லோவாகவே போங்க, உங்க சேஃப்டிக்காக தான். எந்த பயனும் இல்லை. ஏய், டோலிஸ் நம்மள பாக்குறாங்கடா. இவனுங்க என்ன குறுகுறுன்னு பாக்குறானுங்க. ஊருக்குள்ள இருந்து கொஞ்சம் உள்ள வந்தாச்சுங்க. ஃபாரஸ்ட்குள்ள போற மாதிரி இருக்கு. நம்ம பசங்களோட இன்னொரு வண்டி முன்னாடி தான் போயிட்டு இருக்கு. இந்த வண்டிக்கு ஒரு கதையே இருக்கு கைஸ். ஆக்சுவலா அது வந்து டிவிஎஸ் சுசுகி. அதுக்கு பாத்தீங்கன்னா இப்போதான் 1 மாசத்துக்கு முன்னாடி 18,000 ரூபாய் செலவு பண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்கான். அதனாலதான் அசால்ட்டா தலைவர் வந்து மலையெல்லாம் ஏறாரு. ரெடி பண்ணாம இருந்துருந்துச்சுன்னா ஆனக்கட்டிலே படுத்திருக்க வேண்டியதுதான். அந்த மலையே ஏறி இருக்காது. நோ வலிவுட்னா ஏன்டா பாக்குறவெல்லாம் குறுகுறுன்னு பாத்துட்டு இருக்கீங்க. நம்மள பாத்தீங்கன்னா எல்லாருமே குறுகுறுன்னு தான் பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம போயிட்டு இருக்க இது அப்படி சொன்ன பாத்தீங்கன்னா முன்னாடி பாடி மவுண்ட்னு சொல்லிட்டு அது எப்படி இருக்குன்னா, இந்த குழந்தைங்களெல்லாம் முன்னாடி வச்சுட்டு போவாங்க பாத்தீங்களா. போன் மாட்டி இருக்குது பாத்தீங்கன்னா, ஒரு குழந்தைய மாட்டிட்டு இருக்க மாதிரி இருக்கா. ஸோ அதனாலதான் எல்லாரும் இவ்வளவு கன்றாவியா பாக்குறாங்க. ஏன் இதை மாட்டிட்டு இருக்குன்னா, நம்மளால ஹெல்மெட்ல மாட்ட முடியாது கைஸ். இங்க வந்து பேன் பண்ணியிருக்காங்க. ஹெல்மெட்ல மாட்டிட்டு டிரைவ் பண்றது வந்து பேன் பண்ணியிருக்காங்களா. ஸோ அதனால் நம்மளால் ஹெல்மெட்டில் மாட்ட முடியாது. ஸோ அதனால தான் இந்த பாடி மவுண்ட் வாங்கி மாட்டியிருக்கேன். அதனால தான் அவங்களும் கொஞ்சம் கேவலமாக பார்க்குறாங்க.
ஏ காய்ஸ் நம்ம பாத்தீங்கன்னா லொகேஷனுக்கு ரீச் ஆயாச்சு. வண்டி எல்லாம் கீழே நிப்பாட்டியாச்சுங்க. இது வந்து பயங்கர ஆஃப் ரோடா இருக்கு. ஆக்சுவலா இதுல ஏத்திடலாம், வண்டி எல்லாம் ஏத்திடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா கீழே வந்து ரோட் போட்டுட்டு இருக்காங்க இந்த வழிக்கு. ஸோ அதனால வந்து நம்மளால வண்டியில ஏற்ற முடியல. நமக்கு முன்னாடி வேற ஒரு கேங் செம்ம ஜாலியா போயிட்டு இருக்காங்க. ஸோ நாங்களும் அவங்களோடய ஃபன் பண்ணிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். முன்னாடி ஏறணும்னு அவசியம் இல்லை கைஸ், நீங்கள் ஜீப்பில் கூட வரலாம். ஜீப்போட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 400 பர் ட்ரிப்புக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா 400. அதே மாதிரி நீங்கள் 8 பேர் ஏறினீங்கன்னா பர் பர்சனுக்கு 50 rupees. அதெல்லாம் தேவையில்லை, ஜாலியாக போயிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ட்ரக்கிங்வே போயிட்டு இருக்கோங்க. போயிடலான்னு சொன்னா ஜாலின்னு சொல்லாதுன்னா அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசப்படாது. எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா? 1 hour later. எத்தனை கிலோமீட்டரு? 2 கிலோமீட்டர் கைஸ். இன்னும் பார்த்தீங்கன்னா ட்ரக்கிங் முடியவே இல்லைங்க. அப்பயே சொன்னான் ஏறுங்கடா ஏறுங்கடா கேட்டோமா, எல்லாம் தலையில அங்கே அப்படியே ஜாலியாக போகிறோன்னு சொல்லிட்டு மூச்சு அடிக்க போய்கிட்டு இருக்கோம் கைஸ். கோயம்புத்தூர்ல இருந்து 50 கிலோமீட்டர் சொன்னா அங்க இருந்து 5 கிலோமீட்டர்னு அவன் சொல்லலையே. நான் விட்டுறேன், எங்க அம்மா எங்க போனாங்க தெரியல, காப்பாத்துங்களா. நான் எவ்வளவு தூரம் தான் இருக்கு? 1 கிலோமீட்டரா? ஏத்தத்திலயும் இறக்கத்திலயும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட 11 கிலோமீட்டர் ஆகி போச்சியா? ஹே காய்ஸ், நம்ம பாத்தீங்கன்னா லொகேஷனுக்கு ரீச் ஆயாச்சுங்க. இந்த லொகேஷன் வரதுக்கு படாத கஷ்டப்பட்டோம். 3 கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா ட்ரக்கிங் பண்ணிட்டு வரணும் கைஸ். ஆனா இங்க வந்து ஜீப் ஃபெசிலிட்டி இருக்கு, ஆனா நாங்க அது வந்து யூஸ் பண்ணல. வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு ஏறி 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 எவ்வளோ நேரம் ஏறிட்டு இருந்தோம்னா எங்களுக்கே தெரியல கைஸ். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ட்ரக்கிங்லேயே போயிருச்சு. இல்லை இங்கே கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணியிருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏறி வந்த அளவுக்கு அவ்வளோ ஒர்த் இல்லை கைஸ். இந்த இன்ஸ்டாலெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக ஏதோ போட்டிருந்தாங்க. இங்கே வந்து பார்த்தா ஒன்றுமே இல்லை, குளத்தில் ஓடுற மாதிரி தான் இருக்குது. அதுக்கு எதுக்கடா ஏறி வந்தோங்கிற மாதிரி இருக்குது கைஸ். வேதனையா இருந்தாலும் வேதனையா இருக்கு. ஃபால்ஸு நம்பி ஏமாந்த இடம் பார்த்தீங்கன்னா இதுதான். இது நம்ம காலத்துல இவ்வளோதான் இருக்கும். அங்கேயே நான் வந்து அசிங்கமாக கேட்பேன், இதெல்லாம் ஒரு ஃபால்ஸான அசிங்கமாக கேட்பேன். ஆனால் இங்கே இவ்வளோ தூரம் வந்து இப்போ ஏமாந்தது எங்களுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் கைஸ் இருக்குது. ஆனால் இந்த பாயிண்ட் சூப்பராக இருக்குது கைஸ். இந்த மால்தீவ்ஸ் இந்த மாதிரி பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்லாம் போனீங்கன்னு வைங்களேன், ரூஃப் டாப் ஸ்விம்மிங் பூல்னு சொல்லி இப்படி தான் வைப்பாங்க. இங்கே ஸ்விம்மிங் பூல் இருக்கும், அந்த சைடு இருந்து பார்த்தீங்கன்னா வியூ சூப்பராக இருக்கும். இதுவும் அந்த மாதிரி தான் இருக்குது கைஸ். நான் முன்னாடி சொன்னதெல்லாம் மறந்துடுங்க. இந்த ஃபால்ஸ் வந்து நல்லா இல்லை, ஒர்த் இல்லை அப்படி சொன்னல, அது எல்லாத்தையும் மறந்துடுங்க. ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டாரையா. இந்த ஃபால்ஸ் வந்து ஒர்த்தான ஃபால்ஸ் தாங்க. எப்படியா ஏன்டா இவ்வளோ நேரம் திடீர்னு மாறிட்டேன்னு கேட்குறீங்களா? இப்போ நான் காட்ட போகிற லொக்கேஷனை மட்டும் பாருங்க, காட்ட போகிற ஸ்பாட்டை மட்டும் பாருங்க, அதுக்கப்புறம் நீங்களே டிசைட் பண்ணுங்க. ஆக்சுவலாக கைஸ் நாங்கள் இந்த இடத்த வந்து நாங்கள் பார்க்கவே இல்லைங்க. இது நாங்கள் மேலையோட நிப்பாட்டிட்டோம். அதனால தான் நான் வந்து இந்த இடத்த வந்து கழுவி ஊற்றிட்டு இருந்தேன், நல்லாவே இல்லை ஒர்த்து இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் அதுலேருந்து கொஞ்சம் கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு ரீச் ஆயிடலாம் கைஸ். நிஜமாடா நல்லா தானடா இருக்கு. ஆக்சுவலாக இந்த ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா பெரிய ஃபால்ஸ் தான். இது ட்ரை சீசனுங்கிறனால தண்ணி இல்லாமல் இருக்கு. இதை பாருங்க, இதுல ஃபுல்லா தண்ணி வந்துச்சுன்னா எவ்வளவு பெரிய ஃபால்ஸா இருக்குன்னு பாருங்க. பாருங்க இதுதான் ஆக்சுவலான ஏரியா. அந்த அண்ணா பாத்தீங்களா, அவங்க வந்து எங்க கூட வந்தவங்க தான். அங்க போய் விளையாடிட்டு இருக்காங்க. அங்க ஆழமா இருக்காடா? ஓகே கைஸ், நான் முடிஞ்ச அந்த இடத்துக்கு போய் கவர் பண்றேன். ஏ காய்ஸ், நாங்கள் இந்த புது லொக்கேஷனுக்கு வந்து ஜாலியாக செம்ம ஜாலியாக குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டோங்க. மேலே குளிச்சோம் பார்த்தீங்களா, அதை விட இந்த இடம் பார்த்தீங்கன்னா செம்ம ஜாலியாக இருந்துச்சு, செம்ம ஒர்த் பிளேஸ். காய்ஸ் நாங்கள் இந்த லொக்கேஷனுக்கு மெயினாக எதுக்கு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரைவேட்டாக இருக்கிற மாதிரி, அதே மாதிரி நாங்கள் மட்டும் குளிக்கிற மாதிரி தான். ஏன்னா நாங்கள் வரது பூராமே பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட்ஸில் வரோமா, ஸோ ஃபேமிலி டிஸ்டர்பன்ஸ் எல்லாமே இருக்கும். அதனாலே பார்த்தீங்கன்னா பாதி வீடியோ எடுக்க முடிய மாட்டேதுங்க. ஸோ இந்த பிளேஸுக்கு வந்து என்னன்னா ப்ரைவேட்டாக இருக்கும், நம்ம பசங்க மட்டும் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாங்கிறதுக்காக தான் இந்த பிளேஸ்க்கு வந்தோம். நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷன் நல்லாவே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா மேலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்பாட் நல்லா இல்லை. பட் அதுலேருந்து கொஞ்சம் கீழே வந்தீங்க அப்படின்னா வேற லெவலில் இருக்குங்க. நீங்கள் மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். வாட்டர் ஃபால்ஸுக்கு பார்த்தீங்கன்னா டிக்கெட் ப்ரைஸ் எதுவுமே கிடையாது கைஸ். நீங்கள் பாட்டுக்கு ஜாலியாக வரலாம், நீங்கள் பாட்டுக்கு குளிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நம்ம குளிச்சு முடிச்சுட்டு ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்தாச்சுங்க. இந்த இடத்துக்கு வந்து கண்டிப்பா எல்லாருமே ட்ரை பண்ணலாம். ஃபேமிலியா வரவங்க உள்ள வந்துட்டு கண்டிப்பா ஜீப்ல வாங்க. ஃப்ரெண்ட்ஸா வரவங்க கவலையே படாதீங்க, நீங்க பாட்டுக்கு ஜாலியா வாங்க. ட்ரெக் பண்ணி வரனால ஓகே தான், எங்களால முடியல, எங்க கால் வலிச்சுது. ஆனா நீங்க வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா வரலாங்க. இந்த பிளேஸ் வந்து கண்டிப்பா விசிட் பண்ணக்கூடிய ஒரு பிளேஸ் தான். ஆரம்பத்துல என்னென்னமோ சொல்லியிருப்போம், அதெல்லாம் மனசுல வச்சு ஆரம்பத்துல வந்து இதெல்லாம் பார்க்காம எதோ சொல்லிட்டேன் கைஸ். ஸோ அதெல்லாம் விட்டுருங்க. கண்டிப்பா இது வந்து ஒரு விசிட் பண்ணக்கூடிய ஒரு பிளேஸ் தான் கைஸ்.
வந்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஒன் டே ட்ரிப் வேற லெவல் பிளேஸ். ஸோ கைஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அவங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.